வணக்கம். பசில் சீரீஸில் இன்றைக்கி ஒரு பசில் பார்ப்போம். இந்த பசிலோட பேர் லாக் பசில். பசில்ஸ் எல்லாமே காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் மற்றும் இன்டர்வியூலலாம் யூஸ் ஆகும். அதனால் இந்த பசில் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்றதையும் பார்ப்போமா? 3 இலக்க பூட்டு ஒன்றை நமது நண்பர் பாலாஜி நீண்ட நாட்களுக்கு முன் வாங்கினார். உபயோகிக்காததால் பூட்டை திறக்கும் எண் அவருக்கு மறந்துவிட்டது. அவர் பூட்டு வாங்கும்போது கீழ்கண்ட குறிப்புகள் அவருக்கு கொடுக்கப்பட்டது. குறிப்பு 1, 682. இந்த 3 இலக்க எண்ணில் ஒரு எண் சரி, அது அமைந்த இடமும் சரி. இரண்டாவது குறிப்பு 614. இந்த 3 இலக்க எண்ணில் ஒரு எண் சரி, அது அமைந்த இடம் தவறு. குறிப்பு 3, 206. இந்த 3 இலக்க எண்ணில் 2 எண்கள் சரி, அந்த இரண்டும் அமைந்த இடம் தவறு. குறிப்பு 4, 738. இந்த 3 இலக்க எண்ணில் அனைத்து எண்களும் தவறு. குறிப்பு 5, 380. இந்த 3 இலக்க எண்ணில் ஒரு எண் சரி, அது அமைந்த இடம் தவறு. இந்த குறிப்புகளை பயன்படுத்தி பாலாஜி பூட்டை திறந்து விட்டார். அவர் என்ன எண்ணை வைத்து பூட்டை திறந்திருப்பார் என்று உங்களால் கூற முடியுமா? இந்த பசிலை நீங்களாக சால்வ் பண்ணி பாருங்கள். அப்படி சால்வ் பண்ண முடியல அப்படின்னா இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். விடையை பார்ப்போமா? முதல்ல 4வது குறிப்பை பார்ப்போம். அது என்னென்னா 738. இந்த 3 இலக்க எண்ணில் அனைத்து எண்களும் தவறு. அதனால் இந்த 3 எண்ணுமே வராது. அடுத்து 5வது குறிப்பை பார்ப்போம். 380. இதில் ஒரு எண் சரி, ஆனால் அது அமைந்த இடம் தவறு. நம்ம 4வது குறிப்பிலே பார்த்தோம் 3, 8 ரெண்டுமே வராது அப்படின்னு. அதனால் இந்த 5வது குறிப்பில் இருக்கிறது 380. இதில் 3, 8 வராது. அதனால் மிச்சம் இருக்கிறது 0. அந்த எண் தான் சரி, ஆனால் அது அமைந்த இடம் தவறு. எனவே அது முதல் எண்ணாக இருக்கலாம், அப்படி இல்லைனா அது 2வது எண்ணாக இருக்கலாம். அடுத்து 3வது குறிப்பை பார்ப்போம். 206. இதில் 2 எண்கள் சரி, அது இரண்டும் அமைந்த இடம் தவறு. இந்த குறிப்பின்படி 2 எண்கள் சரி, அதில் ஒன்று 0 அப்படின்னு முன்னாடியே பார்த்தோம். 4வது மற்றும் 5வது குறிப்பின்படி 0 முதல் அல்லது 2வது எண்ணாக இருக்கலாம். இந்த குறிப்பில் 0 2வது இடமாக இருக்குது, அது தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க குறிப்பில். எனவே 0 இருக்க வேண்டியது முதல் இடத்துல. அடுத்து இந்த குறிப்பில் மிச்சம் இருக்கும் 6 அல்லது 2 என்ற எண்களில் ஒன்று சரியான எண். எனவே விடையாக இந்த 3இல் ஏதோ ஒன்று வரலாம். நமக்கு தெரியாத எண் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டோம்னா 02x, இல்லைனா 06x, இல்லைனா 0x2. இந்த 3இல் ஏதோ ஒன்று தான் விடை. இப்பொழுது முதல் மற்றும் 2ஆம் குறிப்பை பார்ப்போம். முதல் குறிப்பு 682. இதில் ஒரு எண் சரி, அமைந்த இடமும் சரி. 2ஆம் குறிப்பு 614. இதில் ஒரு எண் சரி, அமைந்த இடம் தவறு. முதல் குறிப்பில் ஒரு எண் சரியான இடத்திலும் 2வது குறிப்பில் ஒரு எண் தவறான இடத்திலும் உள்ளது. எனவே இந்த 2 எண்ணிலும் முதலில் உள்ள 6 வருவதற்கு வாய்ப்பு இல்லை. 4வது குறிப்பின்படி 8 இருக்கவும் முடியாது. எனவே முதல் குறிப்பில் சரியான இடத்தில் உள்ள எண் 2. எனவே விடை 0x2. இப்போது 2வது குறிப்பை பார்ப்போம். 614. இதில் ஒரு எண் சரி, அமைந்த இடம் தவறு. நாம் கண்டுபிடிக்க வேண்டியது 2வது இடத்தில் உள்ள எண் மட்டும். இந்த குறிப்பில் ஒரு எண் தவறாக உள்ளது. எனவே இந்த குறிப்பில் 2வது இடத்தில் இருக்கும் ஒன்றாக இருக்க வாய்ப்பு இல்லை. 6ம் வராது என்று முன்னமே பார்த்தோம். எனவே இந்த குறிப்பில் உள்ள 3 எண்களில் 6ம் இல்லை, 1ம் இல்லை. எனவே 4 என்ற எண்ணே 2வது இடத்தில் வர வேண்டும். எனவே விடை 042. இந்த எண்ணை போட்டு பூட்டை திறந்தால் நிச்சயம் பூட்டு திறந்துவிடும். இந்த பசில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். இதே மாதிரி இன்னும் பசில்ஸ் நிறைய பார்ப்போம். நன்றி, வணக்கம்.